Hare Ram, Ram Ram Hare Hare Krishna Krishna Hare Ram, Ram Ram Hare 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 Krishna Hare Ram, Ram Ram Hare Hare Krishna Krishna Hare Ram, Ram Ram Hare Hare Krishna Krishna Hare Ram, Ram Ram Hare Hare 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 Krishna Hare Ram, Ram Ram Hare Krishna Hare Ram, Ram Ram Hare Krishna Hare Ram, Ram Ram Hare Hare Krishna Hare Ram, Ram Ram Hare Hare Krishna Krishna Hare Ram, Ram Ram Hare Hare Krishna Krishna Hare Ram, Ram Ram Hare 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 Krishna Krishna Hare Ram, Ram Ram Hare Krishna Hare Ram, Ram Ram Hare Krishna Hare Ram, Ram Ram Hare Krishna Hare Ram, Ram Ram Krishna Hare Ram, Ram Ram Hare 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 Krishna Hare Ram, Ram Ram Hare
Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Ram, Ram Ram, Hare Hare. Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Ram, Ram Ram, Hare Hare. Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Ram, Ram Ram, Hare Hare. Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Ram, Ram Ram, Hare Hare. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा। हरे कृष्ण प्रभु जी। हरे कृष्ण माताजी। माताजी हरे कृष्ण। थैंक यू माताजी। हरिणी माताजी हरे कृष्ण माताजी। வெயிட் பண்ணலாம், வர வந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன் மாதாஜி. பல்ராம் தாஸ் பிரபுஜி இருக்காரு. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. Hare Krishna devotees, pranams. हरे कृष्ण माताजी, प्रणाम्स माताजी। हरे Hare कृष्ण। Krishna, Hari Bol, Hare हरे Krishna. कृष्ण माताजी, प्रणाम माताजी। Hare Krishna, pranams, Hare Krishna. Hare Dharani Krishna Mataji, Mataji, Pranam Mataji, Hare Pranams, Krishna. Mataji, Hare हरे कृष्ण माता जी प्रणाम। Hare Krishna. Dharani Mataji, Hare Krishna. Hare Krishna, pranams, Mataji, Hare Krishna. எல்லாருக்கும் வணக்கம். Hare Krishna, ரொம்ப pranams. நாள் ஆச்சு உங்களை பார்த்து. ஆமா பத்மா மாதாஜி, நானும் உங்களை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. சாட்டர்டே கிளாஸ் பார்க்க எனக்கு முடியல. ஃபுல்லா உடம்பு சரியில்லாம போயிடுச்சு. ஓ சரி சரி, இப்ப பரவாயில்லைங்களா? हरे कृष्णा माताजी। हरे हरे कृष्णा कृष्ण माताजी। हरे कृष्ण हरे कृष्ण भानुमति माताजी हरे प्रणाम। कृष्णा माताजी। हरे कृष्ण माताजी हरे कृष्ण डिवोटीज எல்லாருக்கும் प्रणाम। हरे कृष्ण सिंह बलराम प्रभु जी प्रणाम। हरे कृष्ण हरे कृष्ण எல்லாருக்கும் प्रणाम எல்லாருக்கும்। हरे कृष्ण हरि बोल। हरे कृष्णा। हरे कृष्ण वैद्यनाथन प्रभु जी प्रणाम। हरे कृष्ण हरे कृष्ण Hare हरे Krishna Mataji, Pranam Mataji. प्रणाम प्रणाम माताजी। पुष्प माताजी हरे कृष्णा प्रणाम। ஓகே, நம்ம இன்னைக்கு ஷார்ட் பாகதம் கிளாஸ் நல்லபடியாக பாகநாடு நகரத்தில் நம்ம வந்துட்டு ஸ்டார்ட் பண்ணுவோம். ரொம்ப ஒரு நல்ல விஷயம், இந்த அளவுக்கு நமக்கு வந்து பகவானோட அனுகிரகம் கிடைச்சது. ஏன்னா பானபைட் பரம்பரால கிரந்தங்கள், அதுவும் முக்கியமாக பகவத்கீதை பாகதம் இதெல்லாம் நம்ம லேர்ன் பண்ணுறோம். ரொம்ப உயர்ந்த விஷயம், ரொம்ப பெரிய சுக்ருதி நமக்கு கிடைத்திருக்கரியது. எவ்வளோ ஆத்மாக்கள் இருக்காங்க இல்லையா? பகவானோட கிரியேஷன்ல நிறைய ஆத்மாக்கள், அதுல நம்மளாம் ரொம்ப செலக்டட் சோல்ஸ். இந்த அளவு பக்தியில ஈடுபடுறதுக்கான எல்லா அனுகிரகத்தையும் ஒரு சின்ன குறை இல்லாம பகவான் நமக்கு நல்லபடியா கொடுத்துருக்காங்க. கிரந்தங்கள் அதே முறையில தெரிஞ்சுக்கிறது, குரு இல்லை மந்திரம் எல்லாம். ஸோ அதனால் நம்ம இதை ஒவ்வொரு நாளும் நம்ம வந்து அந்த கிராட்டிடியூடோட நம்ம வந்துட்டு நினச்சி பார்க்கணும். என்ன புண்ணியம் பண்ணோன்னு தெரியல இல்லையா, இந்த அளவுக்கு நம்மளுக்கு அனுகிரகம் கிடைச்சதுக்கு. ஸோ அதனால் ஒவ்வொரு நாளும் அதை நினச்சி ரொம்ப அதுக்கான ஒரு நன்றி உணர்வோட பரம்பரைக்கும் பகவானுக்கும் ஆச்சாரியர்களுக்கும் நம்மளோட நன்றிகளை தெரிவித்து நம்ம பக்தியில் இன்னும் நல்லபடியாக நம்மளும் வரணும், மற்றவங்களையும் நம்ம கொண்டு வரணும். சரிங்களா? அதுதான் நம்ம செய்ய வேண்டியது. பகவான் அப்போ தான் ரொம்ப ப்ளீஸ் ஆவாங்க. பகவத்கீதையும் பகவான் தான் சொல்லியிருக்காங்க, யார் ஒருத்தங்க பகவத்கீதையை எல்லாருக்கும் கொண்டு போய் சேர்க்குறாங்களோ அவங்கள எனக்கு ரொம்ப பிடிக்கும், அவங்களோட பிடிச்சவங்க வேற யாரும் கிடையாது அப்படின்னு சொல்லி இல்லையா? அது மாதிரி பிரபுபாதா வந்து எல்லாருக்கும் கொண்டு போய் சேர்த்துருக்காங்க. நம்ம அவங்களோட ஃபுட் ஸ்டெப்ஸை ஃபாலோ பண்ணி நம்மளும் எல்லாருக்கும் கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்றது தான். அந்த வகையில் நம்ம இப்போ பாகதம் கிளாஸ் நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம். அதுக்கு முன்னாடி மங்களாச்சரண் நம்ம ஆஃபர் பண்ணிடுவோம். யாருக்கும் மங்களாச்சரண் ஆஃபர் பண்ண விருப்பம் இருக்கா? பரம்பரை நான் சொல்றேன் மாதாஜி. பத்மா மாதாஜி சொல்றேன். ஆஃபர் ஓம் பண்ணி. நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஞ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சன சலாக்கயா
चक्षु उन्मितं येन तस्मै श्री गुरवे नमः। श्री चैतन्य मनोपृष्ठं स्थापितं येन भूतले स्वयं रूपा गदामह्यं तदादि सुरपदान्तिकम्। हे कृष्णा कर्ण सिंधु दीनबंधु जगतपते गोपेशा गोपिका कांता राधा कांता नमोस्तुते। दप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानु देवी प्रणामे हरिप्रिये। वाञ्छकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्येव च पतितनां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्तवृंद हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे नमो विष्णुपादाय नम्राय भूतले श्रीमती भक्ति वेदांत स्वामी निधि नामिने नमस्ते सरस्वती देवी गौरवाणी चारिणे निर्विशेष शून्यवादी वासादे सदारिणे नश्च नारायणं नमस्तुभ्यं नमस्ते देवी சாரி பிரபு சாரி மாதாஜி இந்த உடம்பு சில மறந்து சரி. நாராயணம் நமஸ்கிருத்ய நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதிம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயே நஸ்தப்ராயேஷு பத்ரேஷு நித்யம் பாகவத சேவையா பகவதே உத்தம ஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டிகி. ஹரே கிருஷ்ணா. ஹரி போல். ரொம்ப நல்லபடியா வாசி கொடுத்தீங்க பத்மா மாதாஜி. பகவானோட அனுகிரகம் ஆச்சாரியர்களோட அனுகிரகம் நல்லபடியா நம்மளுக்கு அவங்களுக்கு மங்களாச்சரண் ஆஃபர் பண்ணியிருக்கோம். ஜெயஸ்ரீ மாதாஜி ஹேண்ட் ரைஸ் பண்ணிருக்கீங்க, ஸ்லோகம் வாசிச்சு கொடுக்குறீங்களா? ஹரி வாசிக்கிறேன் மாதாஜி. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. षण्वदां स्वगत कृष्णः पुण्यश्रवणकीर्तनः हृद्यन्तस्तोकै अभद्राणि विदुनोति सुगुर्सदाम्. हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ண மாதாஜி. டிரான்ஸ்லேஷனும் போட்டு வாசிச்சு தரீங்களா? எல்லோருடைய இதயத்திலும் பரமாத்மாவாக இருப்பவரும் உண்மையான பக்தர்களை ஆதரிப்பவரும் பரமபுருஷ பகவானுமாகிய ஸ்ரீ கிருஷ்ணர் முறையாக கேட்பதாலும் பாடுவதாலுமே புண்ணியம் தரக்கூடியவையான அவரது செய்திகளை கேட்பதிலும் பாடுவதிலும் உள்ள ஆவலை வளர்த்து கொண்டுள்ள பக்தனின் இதயத்திலிருந்து ஜட இன்பங்களுக்கான ஆசைகளை அகற்றி விடுகிறார். பரமபுருஷராகிய கிருஷ்ணர் அவரை பற்றிய செய்திகளிலிருந்து வேறுபட்டவர் அல்ல. எனவே பகவானை பற்றி கேட்கும் போதும் அவர் புகழை பாடும் போதும் பகவானுக்கு இணையான சக்தியை கொண்ட தெய்வமான ஓசையின் வடிவில் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் அங்கு எழுந்தருளுகின்றார் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். பகவானின் புனித நாமம் அவரது எல்லா சக்திகளையும் கொண்டுள்ளது என்பதையும் அவரது எண்ணற்ற நாமங்களிலும் அதே சக்தியை பகவான் எழுந்தருள செய்துள்ளார் என்பதையும் சைத்தன்ய மகாபிரபு அவரது சிஷ்டாஷ்டகத்தில் தெளிவாக கூறுகிறார். அவரவர் வசதிக்கேற்றவாறு புனித நாமத்தை கவனத்துடனும் பயபக்தியுடனும் யார் வேண்டுமானாலும் பாடலாம், எப்போது வேண்டுமானாலும் பாடலாம். பகவான் நம்மிடம் மிகவும் அன்பு கொண்டவராக இருப்பதால் அவர் தாமாகவே தெய்வீக ஒளியின் வடிவில் நம் முன் தோன்றுகிறார். ஆனால் துரதிருஷ்டவசமாக பகவானின் நாமத்தையும் செயல்களையும் கேட்பதற்கும் புகழ்ந்து பாடுவதற்கும் உரிய சுவையை நாம் இன்னும் அடையவில்லை. பகவானின் புனித நாமத்தை கேட்பதற்கும் பாடுவதற்குமான சுவையை விருத்தி செய்து கொள்வதை பற்றி நாம் முன்பே விளக்கி இருக்கிறோம். பகவானின் தூய பக்தர்களுக்கு தொண்டு புரிவதால் இச்சுவையை நாம் பெற முடியும். பகவான் தமது பக்தர்களிடம் அன்பை பரிமாறிக் கொள்கிறார். பகவானின் பக்தி தொண்டை பெறுவதற்கும் அவரை பற்றி கேட்பதற்கும் உண்மையாக பாடுபடும் ஒரு பக்தரை அவர் காணும் போது அந்த பக்தர் சுலபமாக தம்மிடம் திரும்பி வருவதற்கு உதவும் முறையில் பகவான் அந்த பக்தரின் இதயத்தில் இருந்து கொண்டு செயல்படுகிறார். ஸ்ரீ கிருஷ்ணர் தமது ராஜ்யத்திற்கு நம்மை மீண்டும் அழைத்து செல்வதில் நம்மை விட அதிக ஆவல் உள்ளவராக இருக்கிறார். பகவானின் ராஜ்யத்திற்கு திரும்பி செல்லும் ஆசை கூட நம்மில் பெரும் பகுதியினருக்கு இல்லை. மிகவும் சொற்பமானவர்களே பரமபுருஷரிடம் திரும்பி செல்ல விரும்புகின்றனர். பரமபுருஷரிடம் திரும்பி செல்ல ஆசைப்படும் அனைவருக்கும் ஸ்ரீ கிருஷ்ணர் எல்லா வழிகளிலும் உதவி புரிகின்றார். எல்லா பாவங்களிலிருந்தும் முற்றிலும் தூய்மை அடைந்தால் ஒழிய பகவானின் ஆன்மீக உலகிற்குள் ஒருவராலும் நுழைய முடியாது. பௌதீக பாவங்கள் எல்லாம் இந்த ஜட இயற்கையை அடக்கி ஆள வேண்டும் என்ற நம்முடைய ஆசைகளின் பலன்களே ஆகும். இத்தகைய ஆசைகளை துறப்பது மிக கடினமாகும். பரமபுருஷரை அடையும் முன்னேற்ற பாதையை மேற்கொள்ளும் பக்தனுக்கு மங்கையரும் செல்வமும் மிகப்பெரிய
மாதாஜி ஸ்கால் பண்ணலையா மாதாஜி? ஒரு நிமிஷம் மாதாஜி. இருக்குங்களா? தடைகளாகும் இங்க இருக்கு மாதாஜி. மிகப்பெரிய தடைகளாகும். பக்தி வாழ்வில் நிலை பெற்றவர்களில் பலர் இத்தகைய கவர்ச்சிகளுக்கு அடிமையாகி முன்னேற்ற பாதையில் இருந்து பின்வாங்கி உள்ளனர். ஆனால் பகவான் தாமாகவே ஒருவருக்கு உதவும் பொழுது அவரது தெய்வீக அருளால் பக்தி மார்க்கம் மிக சுலபமாகி விடுகிறது. மங்கையர் மற்றும் செல்வத்தின் தொடர்பினால் அமைதியை இழப்பதில் ஆச்சரியமில்லை. ஏனெனில் ஒவ்வொரு ஜீவராசியும் கற்பனை கெட்டாத புராண காலத்தில் இருந்தே இத்தகைய விஷயங்களில் சகவாசம் கொண்டிருக்கிறான். இயற்கைக்கு விரோதமான இந்நிலையில் இருந்து மீள்வதற்கு அதிக காலம் தேவைப்படுகிறது. ஆனால் பகவானின் பெருமைகளை கேட்பதில் ஒருவர் ஈடுபட்டிருப்பாரானால் அவர் தமது உண்மையான நிலையை படிப்படியாக உணர்ந்து கொள்வார். பகவானின் கருணையால் அத்தகைய பக்தர் குழப்பமான நிலையிலிருந்து தன்னை பாதுகாத்துக் கொள்வதற்கு போதுமான வலிமையை பெறுகின்றார். மேலும் குழப்பத்திற்கான காரணங்கள் எல்லாம் படிப்படியாக அவர் மனதிலிருந்து அகற்றப்பட்டு விடுகின்றனர். ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ சோ மச் மாதாஜி. ஹரி போல். ஹரே கிருஷ்ணா. 1.2.17 ஸ்லோகம் நம்ம இன்னைக்கு பாக்குறோம். ரொம்ப முக்கியமான ஒரு ஸ்லோகமும் முக்கியம். பகவான், பக்தி, பகவத்கீதை கிரந்தங்கள் எல்லாம் அதுல இந்த ஸ்லோகமும் நம்ம இதுல என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, எல்லோருடைய இதயத்திலும் பகவான் பரமாத்மாவா இருக்கிறாங்க அப்படின்னு பகவத்கீதையில நிறைய இடத்துல பாக்குறோம் இல்லைங்களா? ஸ்லோகம் 15.15 பாக்குறோம். அதுக்கப்புறம் 18.61 நிறைய செவன்த் சாப்டர்ல எல்லாத்துலயும் வந்து பகவான் அவங்களுடைய இதயத்துல பரமாத்மாவா இருக்கு அப்படின்றத நிறைய இடத்துல சொல்றாங்க. ஆனா நம்ம அதை உணரணும், நம்ம இதயத்துல பகவான் இருக்காங்க அப்படின்றது. சரிங்களா? அப்ப என்ன ஆகுது அப்படின்னா, எல்லோருடைய இதயத்திலயும் பகவான் வந்து பரமாத்மாவா இருக்காங்க. சரியா? உண்மையான பக்தர்களை ஆதரிப்பாங்க. அதாவது எப்படின்னா, நம்ம வந்து 18.1 அதுல என்ன நம்ம பாக்குறோம் அப்படின்னா, அந்த அப்படின்னா பகவான் வந்து இந்த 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 சரீரம் அது வந்து இயந்திரம், அதுல வந்து பகவான் வந்து விட்னஸா இருக்காங்க. அவங்களோட கைடன்ஸ்ல தான் நம்மளுக்கு வந்துட்டு அடுத்தடுத்து பிறவிகள் அதெல்லாம் நமக்கு கிடைக்குது அப்படின்றத பார்க்கணும் இல்லைங்களா? அந்த ஸ்லோகத்தோட அதாவது பகவத்கீதையில 18.61 ஸ்லோகம் அதோட அர்த்தம் என்னன்னா, ஜட சக்தியால் செய்யப்பட்ட இயந்திரத்தில் அமர்ந்துள்ள எல்லா உயிர் வாழ்களின் பயணங்களையும் நம்ம நிறைய அனாதி காலத்துல நிறைய பிறப்பிறப்பு சூழ்ச்சி நம்ம வந்துட்டு இருக்கோம். கரெக்டா? அப்படிப்பட்ட எல்லா பயணங்களையும் அவர் முழுமுதற் கடவுளை வழி நடத்துகிறார் அப்படின்னு நம்ம இங்க பார்க்கணும். இதயத்துல இருந்து பகவான் விட்னஸா இருந்து வழி நடத்துறாங்க. நம்ம எது மேல ஆசைப்படணும், பொருள் விஷயத்திலயா இல்ல பக்தி மார்க்கத்திலயா அப்படின்றத பகவான் விட்னஸா இருந்து பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. சரிங்களா? அப்போ நம்ம இதுல என்ன தெரிஞ்சுக்கிறோம், அனாதி பகவான் ஃபர்ஸ்ட் நம்ம இதயத்துல இருக்காங்க, அதுக்கப்புறம் பரமாத்மாவா, அதுக்கப்புறம் நம்மளோட அனாதி காலத்துல இருந்து நம்ம என்னெல்லாம் பிறப்பிறப்பு சூழ்ச்சியில இருக்கும் அப்படின்றத பகவான் கவனிச்சுட்டே இருக்காங்க. கர்மாவை பொறுத்து நம்மளோட அந்த கண்டிஷன்ஸ்ல என்னென்ன பிறவைகள்லாம் வந்துட்டு இருக்கோம், விட்னஸ் பார்வையாளரா இருந்து பார்த்துட்டே இருக்காங்க. எப்போ ஒரு ஆத்மா வந்து பக்தி பண்ணணும், பகவானை அடையணும் அப்படின்ற இடத்துல ஆசைப்படுறாங்களோ அப்ப என்ன ஆகுது, உண்மையான பக்தர்களை பகவான் வந்து ஆதரிக்கிறாங்க அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? அந்த டிசைர் வந்து பார்த்துட்டே இருப்பாங்க. எப்ப ஜடவலக விஷயங்கள்ல இருந்து பக்தி தான் அப்படின்ற விஷயத்துக்கு நம்ம டேர்ன் பண்றோமோ அப்ப பகவான் வந்து ஆதரிக்கிறாங்க அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். வந்து பொருள் விஷயத்துல நல்ல ஆப்புலன்ஸோட அப்படியே வந்து நம்ம வந்து நினைச்சதெல்லாம் நடந்து ரொம்ப ஹாப்பியா அப்படி ஒரு வாழ்க்கை கொடுப்பாங்களான்னு அப்படி இல்லை. பக்தி முன்னேற்றம் அடையறதுக்கு தேவையான எல்லா விஷயமும் கொடுப்பாங்க அப்படின்றத நம்ம பார்க்கணும். இதை நம்ம இன்னும் இந்த இடத்துல 7th சாப்டர்ல செகண்ட் ஸ்லோகத்துல நம்ம வந்து நல்லபடியா பார்க்க முடியும். அதான் ஃபர்ஸ்ட் ஸ்லோகத்துல பர்பட்ல. சரிங்களா? அது என்ன நம்ம பார்க்கலாம். ஏற்கனவே இது நம்ம எல்லாம் படிச்சிருக்கோம், பக்தி சாஸ்திரம் முடிச்சிருக்கீங்க நீங்க எல்லாரும். சரியா? ஒரு ரிவிஷன் தான், உங்களுக்கு ஒரு ரிவிஷன், எனக்கு ஒரு ரிவிஷன். ஹரே கிருஷ்ணா. பகவான் எப்படி இதயத்துல இருந்து நம்மள தூய்மைப்படுத்துறாங்க அப்படின்றத தான் நம்ம இந்த ஸ்லோகத்துல நம்ம தெரிஞ்சுக்கிட்டது. அதாவது 7th சாப்டர்ல ஃபர்ஸ்ட் ஸ்லோகத்துல
கோப்பட்ல பிரபுபாதா ரொம்ப அழகா கொடுத்திருப்பாங்க. ஏன்னா இதுல வந்து தச்சுணு அப்படின்ற ஒரு வார்த்தை வரும். என்கிட்ட இருந்து கேட்பாயாக அப்படின்னு. சரிங்களா? அப்போ அந்த மாதிரி கேட்கறதுனால என்னென்ன நன்மைகள் வருது அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். ஏன்னா இந்த அத்தியாயத்துல நம்ம இப்ப பார்க்குற பாகவதம் அந்த ஸ்லோகத்தை இதயத்துல இருந்து பகவான் என்ன பண்றாங்க நம்மள வழி நடத்துறாங்கன்றத பார்க்கிறோம். இல்லைங்களா? நம்ம எப்ப பக்தி மார்க்கத்துக்கு வரோமோ அப்ப பகவான் நம்மள ஆதரிக்கிறாங்கன்னு. எப்படி ஆதரிக்கிறாங்க அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். பகவான் கிருஷ்ணரிடமிருந்து நேரடியாகவோ அவரை பற்றி கேட்பது, அதாவது வேத இலக்கியங்கள்ல இருந்தோ பகவான்கிட்ட இருந்து நேரடியாவோ, அப்ப பாகவதம் பகவத்கீதை மூலமா கேட்கறதுனால என்ன ஆகுது? அந்த கேட்கறது சொல்றது 2ம் மிக சிறந்த செயல். சரிங்களா? டிவோஷனல் சர்வீஸ்ல முக்கியமா கேட்கறது. ஃபர்ஸ்ட் எடுத்தோனே நம்ம எல்லாம் நிறைய கேட்கணும். அதுக்கப்புறம் நம்ம சாண்ட் பண்ண ஆரம்பிச்சிருவோம். கிருஷ்ண கதை, பகவான் நாமம், நாமரூப குணநிலைகள்லாம் இல்லைங்களா? அப்ப கேட்பது மிக சிறந்த புண்ணிய செயலாகும் அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். எல்லாரது இதயத்திலும் உரையும் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர். இங்கேயும் வந்து நம்ம பார்க்கிறோம். பிரபுபாதா அழகா கோட் பண்ணியிருக்காங்க. எல்லாருடைய இதயத்திலும் பகவான் இருக்காங்க. எப்போ நம்ம வந்து கேட்க ஆரம்பிக்கிறோமோ, இந்த செயலை நம்ம எப்ப பண்ண ஆரம்பிக்கிறோமோ பகவானை பத்தி, தன்னை பற்றி இவ்வாறு கேட்பதில் இடையறாது ஈடுபட்டுள்ள பக்தனிடம், இடையறாது கண்டினியூஸா பகவானை பத்தி கேட்கணும் அப்படின்னு ஈடுபட்டிருக்கிற பக்தரை மிக சிறந்த நண்பனை போன்று செயல்பட்டு அவங்க என்ன பண்றாங்க, அவங்க தூய்மைப்படுத்துறாங்க. உடனே அந்த நிமிஷம் நம்ம ஆசை எப்போ படுறோமோ பகவான் மேல அவங்கள பத்தி கேட்க ஆரம்பிக்கிறது, அவங்கள பத்தி பேச ஆரம்பிக்கிறது, இதுல நம்ம எப்ப ஈடுபடுறோமோ அப்ப என்ன பண்றாங்க, மிக சிறந்த நண்பனை போல நம்மள என்ன பண்றாங்க அவங்க, நம்மளுக்கு வந்துட்டு தூய்மைப்படுத்துறாங்க. ஒரு நண்பன்னா நல்லது செய்வாங்க இல்லையா? அந்த மாதிரி நம்மள வந்து தூய்மைப்படுத்துறாங்க. தூய்மைப்படுத்துறாங்க? மெட்டீரியல் உலகத்துல உள்ள அந்த கல்மிஷங்கள், இந்த இதெல்லாம் அனர்த்தங்கள்லாம் இருக்கு இல்லையா? அதுலேருந்து நம்மள தூய்மைப்படுத்துறாங்க. அதுதான் நம்ம இந்த ஸ்லோகத்துல பார்க்கிறது. 1.2.17ல சரிங்களா? இவ்விதமாக தன்னுள் உறங்கிக் கொண்டிருந்த திவ்ய ஞானத்தை பக்தன் இயற்கையாகவே வளர்த்துக் கொள்கிறான். கேட்கறதுனாலயே நம்மளுக்கு என்ன ஆகுது? அந்த திவ்யமான ஞானம். மத்த மத்த அதுவரைக்கும் நம்ம இந்த ஜட உலக விஷயங்கள்ல ரொம்ப ஈடுபட்டுட்டு இருந்திருப்போம். இல்லைங்களா? அந்த ஞானத்த தான் பெரிய ஞானமா நினைப்போம். நல்லா படிச்சிருக்கணும், நல்ல உத்தியோகத்துல இருக்கணும். அதெல்லாம் தான் பெரிய விஷயமா நமக்கு இருக்கும். ஆனா, எ எப்ப நம்ம வந்துட்டு ஆன்மீகத்துல பகவான் மேல ஈடுபடுறோமோ, அப்ப அந்த திவ்யமான ஞானம் வந்து நம்ம வந்து நல்லபடியா வளர்த்துக்கிறோம். சரிங்களா? பகவான் அதுக்கான வழிமுறைகள நம்மளுக்கு அழகா பார்த்து நம்மளுக்கு குடுக்குறாங்க. இப்ப நம்மளுக்கு அதான் நடக்குது. நம்பல்லாம் பகவானை பத்தி தெரிஞ்சுக்கணும், பகவத்கீதையை தெரிஞ்சுக்கணும்னு தான் இந்த சத்சங்கம் வந்து சேர்ந்தோம். இல்லையா? கரெக்ட்டா? அதுக்கு அடுத்தது பகவான் நம்மளுக்கு எவ்வளோ அழகா வழி நடத்துறாங்க பாருங்க. பாகவதம் லேர்ன் பண்ண சொல்றாங்க. அதுக்கப்புறம் பஜன்ஸு, கீர்த்தன்ஸு, ஆரத்தி, குரு, மந்திரம் இப்படி எல்லா வகையிலும் நம்மளுக்கு எந்த குறையும் இல்லாம நம்மள பகவான் வந்து வழி நடத்துறாங்க. இல்லைங்களா? அதே சமயத்துல நம்மளோட அனர்த்தங்களையும் பகவான் வந்து போக்கிக்கிட்டே இருக்காங்கன்றத பார்க்குறோம். நமக்கும் இந்த பிராக்டிகலா நம்மளும் ரியலைஸ் பண்றோம். இல்லைங்களா? ஸ்பிரிச்சுவலா ப்ராக்ரஸ் ஆகுற இந்த ஒரு நிலையில. இந்த மாரி ஒரு நல்ல ஒரு சத்சங்ல, போனஃபைட் பரம்பரால. திவ்ய ஞானத்தை பக்தன் இயற்கையாக வளர்த்துக் கொள்கிறான் அப்படின்னு பார்க்கிறோம். பாகவதத்திலிருந்தும் பக்தர்களிடமிருந்தும் கிருஷ்ணரை பற்றி மென்மேலும் கேட்கறதுனால மட்டுமே. சரிங்களா? எல்லாமே நல்லது. 9 வகையான டிவோஷனல் சர்வீஸும் நல்லதுதான். அதுலயும் ஆரம்பம் அப்படின்றது அது கேட்கறது தான். சரிங்களா? கேட்பதால் பகவானின் பக்தி தொழில் அவன் உறுதியாக நிலை பெறுகிறான். நல்லபடியா பக்தி தொண்டுல ஈடுபடுறாங்க. நிலைச்சு நிக்கிறாங்கன்றத நம்ம பார்க்கிறோம். சரிங்களா? இப்ப பக்தி தொண்டின் வளர்ச்சியினால் என்ன ஆகுது? இந்த ரஜோகுணம், தமோகுணம்லாம் நம்மள விட்டு விலகுது. சரிங்களா? அந்த அனர்த்தங்கள், அ அந்த மாரி விஷயங்கள்லாம் நம்மள விட்டு விலகுது. இதன் மூலமாக காமமும், பேராசையும் அழிவுறுகின்றன. அப்படி நம்ம இங்க பார்க்கிறோம். அதான் இங்க போப்பட்லயும் நம்ம பார்க்கிறோம் இல்லைங்களா? எப்பயுமே பொதுவா வந்து அனாதி காலத்துலேருந்து நமக்கெல்லாம் எதுல ஆசை அதிகமா இருக்குன்னா, நல்ல பணம் இருக்கணும். அப்புறம் வந்து இந்த ஆப்போசிட் ஜெண்டர் மேல ஒரு ஈடுபாடு. இப்படிதான் வந்து இருந்துட்டு இருக்கோம் இல்லையா? பல பிறவிகளா. ஸோ அதெல்லாம் என்னன்னா ரஜகுணம், தமோகுணத்தினால வர ஆசைகள் தான் இல்லைங்களா? ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள்ல இருந்து விடுபடும். எதனால? பகவானை பத்தி கேட்க ஆரம்பிக்கிறது. அதுவும் வேதத்திலிருந்து பகவான் கிட்ட இருந்து நேரடியாவும். அப்ப பகவான் நம்மகிட்ட உள்ள அந்த அனர்த்தங்கள், ரஜோகுணம், தமோகுணம் அந்த மாரி விஷயங்கள்ல இருந்து நம்மள விடுவிக்கிறாங்க. இதன் மூலமாக ஏன்னா பகவானோட அந்த நாமம் அப்படின்றது சக்தி. இல்லைங்களா? நாமரூப குணநிலைகள். நம்மள வந்து பியூர் பண்ணிக்கிட்டே இருக்கும். ஏன்னா பகவான் ரொம்ப பியூரஸ்ட். இதன் மூலம் காமமும் பேராசையும் அழிகின்றன. இக்கலங்கங்கள் விலக்கப்பட்டதுக்கு அப்புறம் என்ன ஆகுது அப்படின்னா, நம்ம வந்து சுத்த சத்துவகுணத்துல நிலை பெற்று பகவானுக்கு நித்தியமான பக்தியில நம்மள ஈடுபடுத்திக்கிறோம். பக்தி புத்துணர்வு கொண்டு
இறை விஞ்ஞானத்தை பக்குவமாக அறிகிறான் அப்படின்னு நம்ம இங்க பார்க்கிறோம். சரிங்களா? இவ்வாறாக பக்தி யோகம் ஜடப்பற்று என்னும் கடினமான முடிச்சியை அறுத்து நம்ம என்ன பண்ண பரமபுருஷ உண்மையை முழுமுதற் கடவுளை அறியும் நிலைக்கு ஒருவனை உடனடியாக உயர்த்துகிறது அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கணும். அப்ப பக்தி தொண்டு சொல்றது கேட்கறது, சரிங்களா? இதெல்லாம் நம்ம என்ன பண்ணுது, இந்த கலங்கங்கள்ல இருந்து நம்மளை விடுவிச்சு நம்மள பக்தி பாதைக்கு நல்லபடியா கொண்டு போகுது அப்படின்றது நம்ம, சரிங்களா? அப்ப கேட்கறதுனால என்ன ஆகுது அப்படின்றத ரொம்ப அழகா நம்ம பிரபுபாதோட பர்பட்ல இருந்து நம்ம பார்த்தோம், சரிங்களா? இப்ப இந்த ஸ்லோகத்துல நம்ம அதுதான் பார்க்கிறோம். ஒரு நிமிஷம் ஸ்கிரீன் ஷேர் பண்ணிக்கிறேன். இல்லை, நம்ம எல்லோருடைய இதயத்திலும் பரமாத்மாவாக இருப்பவரும் உண்மையான பக்தர்களை ஆதரிப்பவரும். நம்ம மெட்டீரியல் ஆசையில இருக்கிற வரைக்கும் விட்னஸா இருப்பாங்க. அதை நம்ம பார்த்தோம் 18.61ல. இந்த இயந்திரமான ஒரு உடல்ல சரீரத்துல பகவான் வந்து ஆத்மாவை விட்னஸா பார்த்துட்டே இருப்பாங்க இல்லையா? பிறப்பிறப்பு ஸ்டேஜ்ல வழி நடத்துறாங்கன்றத பாக்குறோம். எப்ப நம்ம பக்திக்கு அப்படின்ற ஒரு நிலைக்கு வரோமோ அப்ப ஆதரிக்கிறாங்க. எப்படி ஆதரிக்கிறாங்கன்றத இப்ப நம்ம பார்த்தோம். பர்பட்ல பிரபுபாதா ரொம்ப அழகா கொடுத்திருந்தாங்க இல்லைங்களா? அப்ப பாடுவதாலும் புண்ணியம் தரக்கூடியவையான அவரது செய்திகளை கேட்பதினாலும், கேட்கறது சொல்றது ரெண்டுமே, சரிங்களா? ஸ்ரவணம் கீர்த்தனம் ரெண்டுமே பாடுவதிலும் உள்ள ஆவலை வளர்த்து கொண்டுள்ள பக்தர்களின் இதயத்திலிருந்து ஜட இன்பங்களுக்கான ஆசைகளை அகற்றுகிறார். நம்ம பார்த்தோமா, ரஜகுணம் தமகுணத்துக்கான செயல்கள்ல இருந்து நம்மள விலக்கி, அனர்த்தங்கள்ல இருந்து விலக்கி பகவான் நம்மள தூய பக்தி தொண்டுல நல்லபடியா நம்மள கொண்டு வந்து நிலைநிறுத்துறாங்க. அதனால நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, கேட்கறதுல நம்மள ரொம்ப ஈடுபடுத்திக்கணும் அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம், சரிங்களா? எக்ஸாம்பிள் பரீட்சித் மகாராஜர் இல்லைங்களா, சுகதேவ் கோஸ்வாமி, இவங்களெல்லாம் தான் பாக்குறோம். அதுதான் பர்பட்லி இங்கேயும் நம்ம பாக்குற விஷயமா இருக்கு, சரிங்களா? அதாவது பரமபுருஷராகிய ஸ்ரீ கிருஷ்ணர் அவரை பற்றிய செய்திகளை செய்திகளிலிருந்து வேறுபட்டவர் அல்ல. நம்ம வந்து நினைக்க கூடாது, இப்ப அர்ஜுனர் வந்து நேரடியா பகவான்கிட்ட இருந்து உபதேசம்லாம் எடுத்துக்கிறாங்க, நமக்கு பகவான் நேர்ல பார்க்க முடியலையே அப்படின்லாம் கிடையாது. ஏன்னா பகவான் நமக்காக தான் பகவத்கீதை கொடுத்துருக்காங்க. அப்ப அந்த நம்ம வந்து பகவத்கீதை அப்படின்றதே பகவான் நம்ம கிட்ட பிரத்யட்சமா இருக்கிற மாதிரிதான். பகவான் வேறு, பகவானோட உபதேசங்கள் வேறு அப்படின்றது கிடையாது. எதுவுமே பகவான் நாமம் வேறு, பகவானோட உபதேசங்கள் வேறு அப்படின்றதெல்லாம் கிடையாது. பகவானே தான். அப்ப பகவத்கீதை நம்ம கிட்ட இருக்கு அப்படின்னா பகவானே நம்ம கூட நேரடியா நம்மள வழி நடத்துறாங்க அப்படின்றதாங்க அர்த்தமாகுது இல்லைங்களா? அப்ப பகவான் பரமபுருஷராகிய ஸ்ரீ கிருஷ்ணர் அவரை பற்றிய செய்திகளிலிருந்து வேறுபட்டவர் அல்ல, உபதேசங்கள்ல இருந்து அவங்க வேறுபட்டவங்க அல்ல அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம், சரிங்களா? பகவானை பற்றி கேட்கும் போது அவரை புகழ் பாடும் போதும் கேட்கறது சேன் பண்றது ரெண்டுமே, சரிங்களா? ஹியரிங் அதே மாதிரி நம்ம சேன் பண்றது. பகவானுக்கு இணையான சக்தியை கொண்ட தெய்வீகமான ஓசின் வடிவில் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் அங்கு எழுந்தருளுகிறார். சப்த ரூபத்துல பகவான் நம்ம கூட இருக்காங்க. பொதுவா நம்ம ரூபம் அப்படின்னா விராட் ரூபம், சங்க சக்கர கதாதாரி, திரிபங்கா ஃபார்ம் அப்படி நம்ம ஷியாமசுந்தர் ஃபார்ம் நம்ம மெடிடேட் பண்ணுவோம். சப்த ரூபமாவும் பகவான் நம்ம கூட இருக்காங்க, கூடவே இருக்காங்க அப்படின்றதுதான், சரிங்களா? பகவானின் புனித நாமம் அவரது எல்லா சக்திகளையும் கொண்டுள்ளது. இது வந்து நம்ம வந்து சிக்ஷாஷ்டகத்திலயும் நம்ம பார்க்குறோம் இல்லைங்களா? ஐ திங்க் செகண்ட் ஸ்லோகம். நாம் நாம் மகானி சர்வசக்தி அப்படின்னு வரும் இல்லையா? சிக்ஷாஷ்டகத்துல செகண்ட் ஸ்லோகம். ஜெயஸ்ரீ மாதாஜி ரிசைட் பண்றீங்களா? नाम्ना महारि बहुधा निज सर्वशक्ति तत्रार्पितानि यमिद स्मरणेन कालः एतादृशी तव कृपा भगवन् ममाभि दुर्दैवमीदृशमिगा जनिनानुरागः. हरे कृष्ण माताजी. மாதாஜி தேங்க்யூ மாதாஜி, ஹரி போல். சிக்ஷாஷ்டகத்துல அது மாதிரி பகவான நாமம் அதுல ரொம்ப இம்பார்ட்டன்ட் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். ஈஸியா ஞாபகம் வச்சுக்கலாம், எந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸும் கிடையாது நாமத்தை உச்சரிக்கிறதுக்கு இல்லையா? கிருஷ்ணா கோவிந்தா அப்படின்றதுல நம்மளுக்கு ரொம்ப சிரமம்லாம் கிடையாது ஞாபகம் வச்சுக்கிறதோ, அப்புறம் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸும் கிடையாது. ஆனால் நல்லபடியா நம்ம வந்துட்டு பகவானோட நாமத்தை நம்ம உச்சரிக்கணும் அப்படின்றதுதான், சரிங்களா? ஸோ அந்த மாதிரி நம்ம சேன் பண்றது, கேட்கறது, இதெல்லாம் ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். அதான் நம்ம பண்ணிட்டு இருக்கோம் இப்ப. இப்ப காலையில நீங்க கேக்குறீங்க, நான் சொல்றேன் அப்படின்னா ரெண்டுமே டிவோஷனல் சர்வீஸ் தான்.
இது உயர்ந்தது இது தாழ்ந்ததுன்றது பக்தியில கிடையவே கிடையாது. அப்போ கேட்கறது ரொம்ப உயர்ந்தது, சொல்றது ரொம்ப உயர்ந்தது. அப்போ எல்லாத்துலயும் பகவான் சப்த ரூபத்துல நம்ம கூடவே இருக்காங்க அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கணும். சரிங்களா? ஸோ அதனால நிறைய நம்ம கேட்கணும், நிறைய நம்ம வந்துட்டு பகவான் நாமத்தை, பகவானோட நாம ரூப குணலிலைகளை பாடணும் அப்படின்றது தான். சரிங்களா? அப்ப பகவான் தனது பக்தர்களிடம் அன்பை பரிமாறிக்கொள்கிறார். இந்த மாதிரி யாரெல்லாம் நம்ம பகவான்கிட்ட பக்தி பண்றோமோ, சரிங்களா, அவங்க கிட்ட பகவான் அன்பை பரிமாறிக்கிறாங்க. அது நம்மளும் நல்லா பார்க்குறோம். அதுவும் இப்ப தாமோதர் மந்த் வேற போயிட்டு இருக்கு இல்லைங்களா? எப்படிலாம் பகவான்கிட்ட பக்த வக்ஷலா எப்படிலாம் பகவான் வந்து பக்தர்கள்கிட்ட அவங்களோட அன்பை பரிமாறுறாங்க அப்படின்றத நம்ம நல்லபடியாவே உணர்றோம். அவங்களோட பாஸ்ட் டைம்ஸ்ல இருந்து எல்லாரும் எப்படிலாம் பாதுகாக்கிறாங்க, எப்படிலாம் அவங்கள வழி நடத்துறாங்கன்றதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஸோ அதனால நம்மளும் வந்து பகவானோட கிரேட் டிவோட்டியா இருக்கணும். அவரை பற்றி கேட்பதற்கு உண்மையாக பாடப்படும் ஒரு பக்தரை அவர் காணும்போது அவர் அந்த பக்தர் சுலபமாக தம்மிடம் திரும்பி வருவதற்கு உதவும் முறையில், அதாவது திரும்பி பகவான் லோகத்தை அடையறதுக்கு தேவையான எல்லா மார்க்கமும் பகவான் வந்து நமக்கு நல்லபடியா செஞ்சு கொடுக்குறாங்க அப்படின்றதான் பார்க்கிறோம். ஸ்ரீகிருஷ்ணர் தமது ராஜ்யத்திற்கு நம்மை மீண்டும் அழைத்து செல்வதில் நம்மை விட அதிக ஆவலாக இருக்கிறார். இது ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்ட். நம்ம நினைக்கிறோம் நம்ம தான் ஏதோ ரொம்ப பிரயத்தனம் பண்றோம், கஷ்டப்பட்டு காலையில எழுந்துச்சு சேன் பண்றோம், பாகவதம் கேட்கிறோம், டிவோஷனல் சர்வீஸ் சேவையெல்லாம் பண்றோம், என்னென்னமோ நம்மலாம் பண்றோம் அப்படின்ற மாதிரி ஒரு என்ன வந்துடுது, நினைப்பு வந்துடுது இல்லையா? ஆனா நம்மளை விட யாரு ரொம்ப ஆர்வமா இருக்காங்க நம்மள வந்து அவங்க கிட்ட கொண்டு போகிறதுக்கு? இந்த கண்டிஷன் சொல், உனக்கு இந்த ஜட உலகம் உனக்கான இடம் கிடையாது, என்கிட்ட வந்துரு அப்படின்றத 12th சாப்டர்லயும் பகவான் நல்லபடியா நம்மளுக்கு சொல்றாங்க. அதே மாதிரி இங்க அதுல இருந்து நம்ம புரிஞ்சுக்கிறோம். 12th சாப்டர்ல நம்ம புரிஞ்சுக்கிறோம் பகவத்கீதையில. அதே மாதிரி இந்த இடத்துலயும் பகவானோட அந்த உணர்வு, அந்த விருப்பத்தை பிரபுபாத் அழகா கோட் பண்ணியிருக்காங்க. சரிங்களா? அப்ப ஸ்ரீகிருஷ்ணர் தமது ராஜ்யத்திற்கு நம்மை மீண்டும் அழைத்து செல்வதில் நம்மை விட அதிக ஆவலாக இருக்கிறார் அப்படின்னு நம்ம இங்க பாக்குறோம். சரிங்களா? பகவானின் ராஜ்யத்திற்கு திரும்பி செல்லும் ஆசை கூட நம்மில் பெரும் பக்தர்களுக்கு இல்லை. அதுதான், இருந்திருந்தா இன்னும் நல்லா பண்ணுவோம் இல்லையா? பக்தி இன்னும் சிறப்பா நம்ம எல்லாம் பண்ணுவோம். முக்கியமா நானு இல்லையா? அந்த ஆவல் இல்லாதனால என்னன்னா அப்படி பட்டும் படாம அப்படியே பண்றது, மேலோட்டமா பண்ணிட்டு இருக்கோம். முக்கியமா நானு. ஸோ அதனால நம்ம என்ன பண்ணணும்னா, நல்லபடியா பகவான் இவ்வளவு விருப்பத்தோட நம்ம கிட்ட இருக்கும்போது நம்ம நல்லா பக்தி பண்ணணும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? அதுக்கு என்ன தடையா இருக்கு அப்படின்னா, நம்மளோட இந்த ஜட உலக ஆசைகள் தான். நம்ம இந்த ஆசைகள்லாம் இருக்கு இல்லையா? ஆஹ் பற்றுதல் குடும்பத்துல, அப்புறம் வந்து பணம், பேர், புகழ், இந்த அனர்த்தங்கள், இந்த விஷயங்கள்லாம் தான் நம்மள வந்து என்ன பண்ண பகவான் பிரிச்சு வைக்குது இல்லையா? இந்த ஃபால்ஸ் ஈகோ இதெல்லாம் தான். ஸோ அதெல்லாம் நம்ம என்னன்னா களையணும். எப்படி களையிறது அப்படின்னா, நிறைய சொல்லணும், நிறைய கேட்கணும். இது ரெண்டுத்தையும் நம்ம நல்லபடியா பண்ணோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா நம்ம பக்தியில் நல்ல ப்ராக்ரஸ் ஆகும். நம்ம பகவானை நம்ம திருப்தி பண்ணுவோம், பகவான் லோகத்தை அடைவோம். நம்மளோட அல்டிமேட் பொசிஷன் பகவானுக்கு நித்திய சேவை நம்ம நல்லபடியா பண்ணுவோம். ஹரே கிருஷ்ணா. வாஞ்சா கல்பத்தருப்பஸ்ய கிருபா சிந்து பையவச்ச பதிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமக. அனந்த கோடி வைஷ்ணவந்துக்கு ஜெய். ஷில பிரபாத்க்கு ஜெய். இதெல்லாம் நம்ம என்ன தெரிஞ்சுக்கிட்டோம் இன்னைக்கு பக்கத்துலன்னா, நிறைய நம்ம கீர்த்தனம் பண்ணணும், நிறைய நம்ம கேட்கணும். அதனால பகவான் நம்ம கிட்ட உள்ள அனர்த்தங்கள்லாம் விலக்கி நம்மள பக்தியில ரொம்பபடி அந்த முன்னேற்றம் அதை கொடுத்து அவங்க லோக்கத்துக்கு நம்மள ஆசையா எடுத்துக்கிறாங்க. இதுல அவங்க தான் நம்ம மேல ரொம்ப கேரிங்கா இருக்காங்களே தவிர நம்ம வந்துட்டு அவ்வளோ விருப்பப்படுறதில்ல. இங்கேயே இருந்துக்கலான்ற மாதிரி தான் நம்ம செயல் பண்ணிட்டு இருக்கோம். ஆனா நம்மளும் என்ன பண்ணோம், பகவானோட இவ்வளவு நம்ம மேல உள்ள அந்த ஆசையை நம்ம வந்துட்டு அவங்களோட அந்த காரணமற்ற கருணையை நம்ம உணர்ந்து நம்ம நல்லபடியா பக்தி பண்ணணும் அப்படின்றதுதான். சரிங்களா? ஹரே கிருஷ்ணா. பிரணாம்ஸ் எல்லாருக்கும். மறுபடியும் நம்ம